நமஸ்தே, வெல்கம் டு ஹிந்தி அகாடமி. இனி ஹிந்தி கற்கலாம் தமிழில். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் மிருகங்கள் மற்றும் பறவைகளின் பெயர்களை தான் ஹிந்தியில் பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்ம ஒரு 10 பறவைகளின் பெயர்களை ஹிந்தியில் பார்க்கலாம். சிட்டுக்குருவி, கௌரயா. சிட்டுக்குருவி, கௌரயா. கோழி, முர்க். கோழி, முர்க். புறா, கபூதர். புறா, கபூதர். ஆந்தை, உல்லு. ஆந்தை, உல்லு. கழுகு, கருட். கழுகு, கருட். காகம், கௌவா. காகம், கௌவா. கிளி, தோத்தா. கிளி, தோத்தா. கொக்கு, பகுலா. கொக்கு, பகுலா. மயில், மோர். மயில், மோர். இதுவரை நாம் பறவைகளின் பெயர்களை பார்த்தோம். இனி நாம் மிருகங்களின் பெயர்களை ஹிந்தியில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். எலி, மூசா. எலி, மூசா. ஒட்டகம், ஊண்ட். ஒட்டகம், ஊண்ட். குதிரை, கோடா. குதிரை, கோடா. குரங்கு, பந்தர். குரங்கு, பந்தர். யானை, ஹாத்தி. யானை, ஹாத்தி. சிங்கம், ஷேர். சிங்கத்துக்கு சிங்க் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சிங்கம், ஷேர். நாய், குத்தா. நாய், குத்தா. பசு, காய். பசு, காய். புலி, பாக். புலி, பாக். முயல், கர்ஹா. முயல், கர்ஹா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பறவைகள் மற்றும் மிருகங்களின் பெயர்களை ஹிந்தியில் பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஹிந்தி அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தன்யவாத்.